தியேட்டர் எஃபெக்ட்டை உங்கள் டிவிலே கொண்டு வர மாதிரி ஒரு சவுண்ட் பார் அர்பன் லான்ச் பண்ணியிருக்காங்க. அர்பன் ஹார்மோனிக் 2240. இது 2.1 சேனல் வயர்லெஸ் ஹோம் தியேட்டர். இதில் 3D சரவுண்ட் சவுண்ட், வயர்லெஸ் சப்வூஃபர், டால்பி டிஜிட்டல் ப்ளஸோட இந்த சவுண்ட் பார் எவ்வளோ தூரம் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி குவிக் அன்பாக்சிங், அதோட டெஸ்டிங் பண்ணியும் பார்த்துடலாம் ஆடியோ குவாலிட்டி எப்படி இருக்குன்னு. அதுக்கு முன்னாடி சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா என் பேரு வானா, இது டெக்னிக்கல் சென்னை. ஸோ பாக்ஸ் மேலே 2.1 சேனல் வயர்லெஸ் ஹோம் தியேட்டர், டால்பி டிஜிட்டல் ப்ளஸ், வயர்லெஸ் சப்வூஃபர், இது கூட 240 வாட் 3D சரவுண்ட் சவுண்ட் எல்லாமே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. சைட்லையுமே சில ஃபீச்சர்ஸ், கனெக்டிவிட்டி என்னென்ன அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. கீழே ஸ்பெசிஃபிகேஷன், மாடல் நம்பரில் ஆரம்பித்து டைமென்ஷன், பாக்ஸில் என்னென்ன கண்டென்ட்ஸ் இருக்குன்னு கிளியராக லிஸ்ட் அவுட் பண்ணியிருக்காங்க. இதையும் நீங்கள் படித்து பார்த்துக்கலாம். இப்போ குவிக்காக அன்பாக்ஸ் பண்ணி பாக்ஸில் என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்த்துடலாம். அன்பாக்ஸ் பண்ணியாச்சு. சப்வூஃபர் இருக்குது, சவுண்ட் பார் இருக்குது, அதோட ஒரு பேக்கெட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ப்ராடக்ட் 1 வருஷம் வாரண்டியோடு வருது. அதுக்கான QR கோட், அதாவது 1 இயர் வாரண்டி QR கோட் வந்து இது வழியாக நீங்கள் கிளைம் பண்ணிக்கலாம் ஸ்கேன் பண்ணி. அதுக்கப்புறம் யூசர் மேனுவல் கொடுத்துருக்காங்க. இதை ஆப்ரேட் பண்ணுறதுக்கான ரிமோட், அதுக்கப்புறம் செல்லும் இருக்குது. அதோட ஒரு ஆடியோ கேபிள் இருக்குது. சவுண்ட் பாரை வால் மவுண்ட் பண்ணணுன்னா இதை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ சவுண்ட் பார் நல்லா நீளமாக இருக்குது, அதே சமயத்தில் ஸ்லீக்காகவும் கொடுத்துருக்காங்க. மேலேயும் உங்களுக்கு அர்பன் பிராண்ட் பிரிண்டிங் இருக்குது. அதோட டால்பி ஆடியோ அப்படிங்கிறதையும் இங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இங்கே ஃபினிஷ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்பீக்கர் ஏரியா ஃபுல்லாக மெட்டல் ஃபினிஷில் கொடுத்துருக்காங்க. அதே பேக் சைடு வந்து பிளாஸ்டிக் பில்டோட இருக்குது. வால் மவுண்ட் பண்ணுறீங்க அப்படின்னா இங்கேருந்து ஹுக் பண்ணிக்கலாம். டிவி ஏரியா வந்து உங்களுக்கு நல்லா இருக்குது அப்படின்னா டைரெக்டாக நீங்கள் பிளேஸ் பண்ணிக்கிறதுக்கும் வந்து இங்கே சப்போர்ட் கொடுத்துருக்காங்க. அதோட கனெக்டிவிட்டி ஆப்ஷன்ஸும் இங்கே இருக்குது. ஆக்ஸ் இருக்குது, ஆப்டிக்கல் கேபிள், HDMI, ஆர்ட் சப்போர்ட் இருக்குது. ஸோ இங்கே வந்து நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கலாம். இது கூடவே ப்ளூடூத்தும் இருக்குது, அதையும் நான் உங்களுக்கு பண்ணி காட்டுறேன். ரிமோட் இல்லாமல் மேனுவலாக பட்டன்ஸ்லையும் நீங்கள் கண்ட்ரோல் பண்ணிக்கிற மாதிரி சைடில் வந்து அழகாக டிசைன் பண்ணியிருக்காங்க. ஈவனாக இருக்குது. பட்டன்ஸ் வந்து வெளியே வந்து உங்களுக்கு ப்ரொட்ரூடால ஈவனாக இருக்கிறதுனால ஃபினிஷ் நல்லா இருக்குது. பவர் பட்டன் கொடுத்துருக்காங்க. வால்யூம் இன்க்ரீஸ் டிக்ரீஸ் பண்ணிக்கலாம். அதோட USB கேபிள் கனெக்ஷனும் இங்கேருந்தே நீங்கள் பண்ணிக்கலாம். ஸோ 2.1 சேனலோட சப்வூஃபர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக இதுவும் பிளாக் கலர் மேட் ஃபினிஷோட இருக்குது. மேலே வந்து அர்பன் பிராண்டிங் பண்ணியிருக்காங்க. கீழே ஒரு டிசைன் கொடுத்துருக்காங்க. அதோட சைட்லேயும் வந்து உங்களுக்கு ஸ்பீக்கர் அவுட்புட் இருக்குது. பின் பக்கம் வந்து ப்ளக் பண்ணுறதுக்கான ஒயர் இருக்குது. பட் இது வயர்லெஸ் சப்வூஃபர் தான். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு கனெக்டிவிட்டி ஆப்ஷன், நீங்கள் கேபிளோடையும் கனெக்ட் பண்ணிக்கலாம், ப்ளூடூத்லையும் கனெக்ட் பண்ணிக்கலாம். ஒயர்லெஸ்ஸாக யூஸ் பண்ணணும் அப்படின்னா வைஃபைலையும் கனெக்ட் பண்ணிக்கிற ஆப்ஷன்ஸ் எல்லாமே இந்த சப்வூஃபரில் கொடுத்துருக்காங்க. இந்த சவுண்ட் பார் 2.1 சேனலோட வருது. அதனால உங்களுக்கு லெஃப்ட் ரைட் 2 ஸ்பீக்கர் இருக்குது. கூடவே சப்வூஃபரும் கொடுத்துருக்காங்க. ஆடியோ குவாலிட்டி பொறுத்த வரைக்கும் 240 வாட் HD அவுட்புட்டோட கொடுத்துருக்காங்க. லவுடாக இருக்குது. இதில் என்ன ஹைலைட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது 2.1 சேனலோட வந்திருந்தாலுமே வந்து இதில் வந்து டால்பி டிஜிட்டல் சரவுண்ட் சவுண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து உங்கள் டிவியில் வந்து ஆல்ரெடி டால்பி சப்போர்ட் இருக்குது அப்படின்னா இதில் நீங்கள் ஆடியோ கேட்கும்போது இன்னுமே நல்லா இருக்குது. ஸோ டால்பி சரவுண்ட் சவுண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ப்ரைஸ் செக்மெண்ட்டில் நல்லாவே இருக்குது. இது எல்லாமே வந்து வயர்லெஸ்ஸாக கனெக்ட் பண்ணியிருக்கேன். ஏன்னா இதில் ப்ளூடூத் 5.3 இருக்கிறதுனால டிவி, அதுக்கப்புறம் சவுண்ட் பார், சப்வூஃபர் மூணுமே நீங்கள் ப்ளூடூத் வழியாகவே கனெக்ட் பண்ணிக்கலாம். ரிமோட்டில் வந்து பேர் நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து ப்ளூடூத் வழியாக டிவி, சவுண்ட் பார், சப்வூஃபர் எல்லாமே நீங்கள் வயர்லெஸ்ஸாக கனெக்ட் பண்ணிக்க முடியும். அதோட வால்யூம் இன்க்ரீஸ் டிக்ரீஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ட்ரெபிள் வேணும் அப்படின்னா அதையும் வந்து கஸ்டமைஸ் பண்ணிக்கிறதுக்கு இன்க்ரீஸ் டிக்ரீஸ் ஆப்ஷன் இருக்குது. அதோட பேஸையும் நீங்கள் வந்து கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். அதுக்கும் வந்து இன்க்ரீஸ் டிக்ரீஸ் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அதோட நெட்ஃப்ளிக்ஸ், OTT பிளாட்ஃபார்ம்லலாம் படம் பார்க்குறீங்க அப்படிங்கும்போது மூவி எஃபெக்ட் நல்லா இருக்கிறதுக்கு இங்கே 3D சரவுண்ட் சவுண்டையும் நீங்கள் எனேபிள் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா வந்து தியேட்டரில் பார்த்த மாதிரி சவுண்ட் எஃபெக்ட்ஸ் நல்லாவே இருக்குது. அது மட்டும் இல்லை 3 EQ மோட் கொடுத்துருக்காங்க. நீங்கள் படம் பார்க்குறீங்க அப்படின்னா மூவி செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா டயலாக், மியூசிக் எல்லாமே வந்து ரொம்பவே தெளிவாக கேட்குற மாதிரி வந்து உங்களுக்கு என்ஹான்ஸ் பண்ணி தரும். அதே பாட்டு கேட்குறீங்க அப்படின்னா இந்த மியூசிக் மோடை எனேபிள் பண்ணிட்டீங்கன்னா மியூசிக் வந்து ரொம்பவே பஞ்சியாக இருக்குது, லைவாகவும் இருக்குது எக்ஸ்பீரியன்ஸ். அதே நியூஸ் பார்க்கும்போது இந்த நியூஸ் பட்டன் ப்ரெஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு வாய்ஸ் ரொம்பவே தெளிவாக இருக்கும். சவுண்ட் பாரில் LED டிஸ்பிளே இருக்கிறதுனால நீங்கள் ரிமோட்டில் யூஸ் பண்ணும்போது ட்ரெபிளோ ப்ளூடூத்தோ எல்லாமே வந்து LED டிஸ்பிளேல வந்து உங்களுக்கு கிளியராகவே இருக்குது. கொஞ்சம் தூரத்துலேருந்து பார்த்தா கூட தெரிகிற அளவுக்கு வந்து உங்களுக்கு பிரைட்டாக இருக்குது டிஸ்பிளே. சவுண்ட் பார், சப்வூஃபர், டிவி எல்லாமே ப்ளூடூத்தில் பேர் பண்ணிட்டேன். 3-4 நாளாக வந்து நான் யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கேன், பாட்டு கேட்டுட்டு தான் இருக்கேன். இருந்தாலுமே லைவ்ல எப்படி இருக்குன்னு நீங்களும் கேளுங்க. காப்பிரைட் வரக்கூடாது, அதனால NCS மியூசிக் ப்ளே பண்ணுறேன். ஆடியோ குவாலிட்டி எப்படி இருக்குன்னு நீங்களே கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. ஆடியோ
குவாலிட்டி நான் கேட்ட வரைக்கும் இந்த பட்ஜெட்டில் பேஸ் ஓகே அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். 240 வாட் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு அவுட்புட்டுமே வந்து ஹெச்டி அவுட்புட் அதுவுமே நல்லாயிருக்கு. அதோட 3D டால்பி டிஜிட்டல் சரவுண்ட் சவுண்ட் இந்த பட்ஜெட்டில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்லாவே இருக்குது. இதோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து 11,000க்கு லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ உங்கள் பட்ஜெட் வந்து 10,000லேருந்து 11,000 ரூபாய். எனக்கு பேஸ் நல்லா இருக்கணும், கொஞ்சம் வந்து 50 இன்ச் டிவி வச்சுருக்கேன் அப்படிங்கும்போது வந்து இதை நீங்கள் கன்சிடர் பண்ணலாம். இல்லை எனக்கு வந்து டிவி இன்னும் பெருசு, எனக்கு டீப் பேஸ் வேணும் அப்படிங்கும்போது இதை விட உங்களுக்கு நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது, அதையும் நீங்கள் செக் பண்ணலாம். வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடய ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்குறேன். ஸ்டே சேஃப், ஸ்டே ஹாப்பி.